நீங்கள் பார்த்துட்ருக்குது தமிழ் டெக் ஸ்டார் சேனல். தமிழ் டெக் ஸ்டார் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சேர்ந்து அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் ஒன்று கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வீடியோ வந்து நம்ம பெப்சி, அதாவது ஏர் கூலர்னே சொல்லலாம், ஃப்ரிட்ஜுன்னு சொல்லக்கூடாது, ஏர் கூலர் ஃப்ரிட்ஜு எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை பற்றி தான் பார்க்குறோம். இந்த ஃப்ரிட்ஜு வந்து எப்படின்னா, உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு நார்மலாக ஒரு சின்ன ரூமில் வந்து ஏசி போட்டால் எப்படி அந்த மாதிரி தான் இது ஒர்க் ஆகும். இந்த பாக்ஸு ஃபுல்லாகவே ஒரு ஏசி மாதிரி தான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இப்போ உள்ள ஃபேன் ஓடுதில்ல, இது வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்து ஏசி ஃபிட் பண்ணால் இந்த மாதிரி அந்த மாதிரி தான். அதில் மட்டும்தான் கூலிங் காற்று வந்து வரும், நம்ம பேக்கில் போகும். பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நம்ம நார்மலான ஃப்ரிட்ஜில் வந்து பேக்கில் வந்து கம்மியாக வளையாக இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து அந்த மாதிரி கிடையாது. பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஹீட்டை வெளியேற்றுறது வந்து இதுக்கும் ஒரு ஃபேன் தனியாக கொடுத்துருக்காங்க. நீங்களே பார்க்கலாம். உங்களுக்கு ஃபேன் தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. ஹீட்டு காற்று நல்லா வருது இதுலேருந்து. ஆனால் இதில் வந்து நம்ம சாதாரணமாக வீட்டு ஃப்ரிட்ஜ் வந்து கரண்ட்டு பில்லு வந்து நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக வரும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே வருது. இந்த ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணவங்க சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.